டாக்டர் காஃப் சிரப்க்கு அடிக்ஷன் ஆகுறாங்களா? அது எதனால டாக்டர்? இப்போது காஃப் சிரப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த காஃப் சிரப்ஸில் உங்களுக்கு வந்து செடேட்டிவ் எஃபெக்ட், அதாவது தூக்கத்தை இன்க்ரீஸ் பண்ணுற அந்த மெடிசன்ஸும் அதில் இருக்குது. ஸோ அதனால் என்ன ஆகுனா நம்மளுக்கு வந்து ஒரு போதை தர ஒரு ஃபீலிங் கிடைக்க வாய்ப்பு இருக்கலாம் சில பேர்த்துக்கு. எஸ்பெஷலி இப்போ டோஸ் வந்து அன்கண்ட்ரோலபிளாக அதிகமான டோஸ், ப்ரிஸ்கிரைப் டோஸோட ஜாஸ்தியாக எடுக்கும்போது. ஸோ இதனால தான் சில பேர் வந்து அதை அடிக்ஷன் ஆகிறாங்க. சார், அப்போ அதில் ஆல்கஹால் இருக்குதா? ஸோ இதில் வந்து நம்ம தூக்க எஃபெக்ட், அது செடேட்டிவ் எஃபெக்ட் தான் நம்ம சொல்கிறோம். அதில் கண்டிப்பாக ஆல்கஹால் இருக்காது. பட் அதில் இருக்கிற அந்த மாலிகூல்ஸோடைய ரீசன்ஸ்னால நம்மளுக்கு வந்து தூக்கம் கொடுக்கலாம்.